நம சிவய சிவய நமய நம சிவம சிவய நமய நமசி நம சிவய சிவய நமய நம சிவம சிவய நமய நமசி நம சிவய நமய நம சிவம சிவய நமய நமசி நம சிவய சிவய நமய நம சிவம சிவய நமய நமசி நம சிவய பெருங்குழல் காலை மூழ்கி பித்தற்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவுர் வீரட்டனாரே. எல்லாம் அல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தர்மயாதின குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். நம்முடைய தர்மயாதின நிர்வாகத்தில் உள்ள 27 திருக்கோயில்களில் அட்டவிரட்டான தலங்களுள் ஒன்றாக விளங்குகின்ற திருக்கடவூர் குடமுழுக்கு விழா வருகின்ற 27/3/2022 அன்று நடைபெற இருக்கிறது. மார்க்கண்டேயனுக்காக காலனை சம்ஹாரம் செய்த தலம் இந்த தலம். பூமாதேவியினுடைய வேண்டுதலுக்காக மீண்டும் யமனை உயிர்ப்பித்து அனுக்கிரகம் செய்தது. ஆகையினால் இந்த தலம் அனுக்கிரகம் நிக்கிரகம் ரெண்டுமே கொண்ட தலமாக விளங்குகிறது. இந்த தலத்தில் மார்க்கண்டேயனுக்கு எப்படி 16 ஆண்டு இளமை கிடைப்பது போன்று இங்கே ஆயுஷ் ஹோமம் 60, 70, 80, 100 போன்ற வயதுகள் உடையவர்கள் சாந்தி ஹோமங்கள் செய்து கொள்வது சிறப்புக்குரியது. இந்த தலத்தில் குங்குளிய கலையநாயனார், காரிநாயனார், சாத்திராசிரியராக விளங்கிய உயவந்த தேவநாயனார் அவதாரம் செய்த தலமாக இந்த தலம் விளங்குகிறது. ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் மூவராலும் பாடல் பெற்ற 5 பதிகங்களை கொண்டது. அமிர்தம் கடைந்து அந்த அமிர்த கலசமே இங்கு சிவலிங்க திருமேனியாக கொண்டதினால் சாமிக்கு அமிர்தகடேஸ்வரர் என்றும், அம்மை அபிராமி வள்ளி அபிராமி பட்டருக்காக அமாவாசை பௌர்ணமியாக ஆக்கிய தலம் இந்த தலம். அம்மையை போற்றி அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதி என்னும் நூலும் அபிராமி அம்மை பதிகம் என்று 2 பதிகங்களும் அருளி செய்திருக்கிறார்கள். இந்த விநாயக பெருமானை போற்றி கள்ளவாரண விநாயகர் பதிகம் என்றும் அபிராமி பட்டர் அருளி செய்திருக்கிறார். இந்த தலத்தில் வருகின்ற குடமுழுக்கு விழாவினை முன்னிட்டு 72 குண்டங்கள் அமைத்து 3 நவாக்கினி, 5 பஞ்சாக்கினி, ஏகாக்கினி 40 ஏகாக்கினி குண்டங்கள் போட்டு மிக விமர்சையாக குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கிறது. இந்த தலத்தில் சுற்றியுள்ள விநாயக பெருமான்கள், பிடாரியம்மன், எதிர்காலேஸ்வரர் போன்ற பரிவார தெய்வங்களினுடைய குடமுழுக்கு விழாவும் நடைபெற இருக்கிறது. அன்பர்கள் தரிசித்து எல்லா நலன்களும் பலன்களும் பெற வேண்டும். அம்மையை வணங்கினால் எல்லா நலன்களும் கிடைக்கும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்க. எல்லாம் வல்ல அபிராமி அம்பிகை உடனுரை அமிர்தகடேஸ்வர பெருமான் பாலாம்பிகை உடனுரை காலசம்ஹாரமூர்த்தி அருள் பாலிக்கின்ற அற்புதமான தலமாக திகழக்கூடிய திருக்கடையூர். இந்த திருத்தலமானது திருக்கைலாய பரம்பரை தருமை ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் நட்சத்திர குருமணிகள் ஸ்ரீலஸ்ரீ கையிலை
மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களுடைய திருவிழப்பாங்கின் வண்ணம் அவர்களின் தருமபுர ஆதீனத்தின் ஆளுகைக்குட்பட்ட ஆலயத்திலே 27 ஆலயங்கள் தருமபுர ஆதீனத்தினுடைய ஆளுகைக்குட்பட்ட ஆலயத்திலே ஒரு மிகச் சிறப்பு வாய்ந்த தொன்மையான தமிழர்கள் தொன்று தொட்டு எல்லா நாளும் வணங்குவதற்கான இல்லத்தில் இருந்தாலும் உள்ளத்திலே அம்பிகையை ஏற்றி வழிபடக்கூடிய தெய்வமாக திகழக்கூடிய அற்புதமான தெய்வமாகிய அபிராமி அம்பிகை அருள்பாலிக்கின்ற தலம்தான் திருக்கடவூர் என்கிற தலம். தேவார மூவரால் பாடப்பெற்ற தலம். மூவர் தேவாரம் பெற்ற ஒரு அற்புதமான தலமாக திகழக்கூடிய இந்த திருக்கடவூர் என்கிற இந்த திருத்தலத்திற்கு வருகின்ற மார்ச் மாதம், அதாவது 27/3/2022 இந்த மார்ச் மாதத்தினுடைய 27ஆம் தேதி அன்றைக்கு காலையில் அதி அற்புதமான குடமுழுக்கு என்கிற மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவை தருமை ஆதீனம் அவர்கள் மிகச்சிறப்பான ஒரு முறையிலே 27வது நட்சத்திர குருமணிகள் அற்புதமாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து அன்பர்கள், பக்தர்கள், தொண்டர்கள், சேவையாளர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு ஒப்பற்ற ஒரு குடமுழுக்கானது மார்ச் 27, 2022 அன்றைக்கு நடைபெற இருக்கிறது. இதற்கு முந்தைய இந்த ஆண்டினுடைய இந்த அற்புதமான இந்த ஆலயத்தினுடைய குடமுழுக்குகள் 1957 ஒரு முறை நடைபெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு 1997 40 ஆண்டுகள் கழித்து 1957க்கு பிறகு 1997 மார்ச் மாதம் 26ஆம் தேதி அன்றைக்கு நடைபெற்றது. மிகச்சரியாக இப்பொழுது வருகின்ற இந்த கும்பாபிஷேகம் 27 மார்ச் 2022 என்று சொல்லுகிற போது 25 ஆண்டுகள் சரியாக நிறைவு பெற்று மறுநாள் துவங்குகிற அன்றைக்கு இந்த குடமுழுக்கு நடைபெறுவது என்பது ஒரு அற்புதமான நிகழ்வு. கடந்த கும்பாபிஷேகம் 26/3/1997, வருகின்ற கும்பாபிஷேகம் 27/3/2022. 25 ஆண்டுகளை நிறைவு செய்த பிறகு இந்த அற்புதமான இந்த ஆலயத்தினுடைய சகல இடங்களிலும் குடமுழுக்கிற்கான பணிகள், திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஒரு அற்புதமான குடமுழுக்காக இந்த குடமுழுக்கு மிக அற்புதமாக நடைபெற இருக்கிறது. அதிலே யாகசாலை, கும்பாபிஷேகத்தினுடைய குடமுழுக்கு நிகழ்வுகள் எல்லாம் வருகின்ற 22ஆம் தேதியிலிருந்து பிரதானமான யாகசாலைகள் துவங்க இருக்கிறது. இந்த திருத்தலத்தில் புகழ்மிக்க அடியார்கள் தோன்றிய தலமாக திகழ்வது திருக்கடையூர். அபிராமி பட்டர் என்கிற ஒரு பக்தனுக்காக அமாவாசை திதியை மாற்றி பௌர்ணமி திதியாக அமாவாசை அன்றைக்கு நிறை நிலவை தோன்றச் செய்தவள் அபிராமி. ஒரு பக்தனுக்காக தான் இறங்கி வந்து விதியையும் திதியையும் மாற்றுகின்ற ஆற்றல் பெற்றவள் அம்பிகை. திதி மாறியதால் அந்த பக்தனுடைய விதியே மாறியது என்றால் அப்படி ஒரு அற்புதமாக திகழக்கூடிய அருள்வாய்ந்த அம்பிகையாக திகழ்பவள் அபிராமி. அந்த அபிராமி மீது பாடப்பெற்ற அபிராமி அந்தாதி பாடப்பெற்ற தலம், தேவார மூவரால் பாடப்பெற்ற தலம். இந்த தலத்தில்தான் மார்க்கண்டேயர் என்கிற ஒரு பக்த சிறுவனுக்காக சிவபெருமான் 16 வயது வரைதான் உயிர் வாழ்வான் என்றிருந்தவனை என்றும் சிரஞ்சீவியாக நீ இருப்பாய் என்கிற சிரஞ்சீவி பட்டம் தந்த மார்க்கண்டேயனுக்காக யமதர்மராஜாவை காலால் சிவபெருமான் எட்டி உதைந்து பக்த அனுக்கிரகம் செய்த தலம் இந்த தலம். ஆகையினாலே தான் 59, 60 போன்ற அகவை நிகழ்வுகளை எல்லாம் நிகழ்த்துவதற்காக நாம் அகவை நிறைவு நிகழ்வுகளுக்காக திருக்கடையூருக்கு வருகிறோம். அப்படி ஆயுள் ஆரோக்கியம் பெருக, செல்வ வளம் பெருக, கலையாத கல்வியும் குறையாத வயதும் என்று 16 செல்வங்களையும் நாம் பெறுவதற்கான புண்ணியமான க்ஷேத்திரமாக திகழ்வது, புண்ணியமான தலமாக திகழ்வது மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்கிற 3ஆலும் சிறப்புமிக்க மிக அற்புதமான தலமாக திகழக்கூடிய திருக்கடையூரில் மார்ச் 27 அதி அற்புதமான குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. அதற்காக சுற்றுக்கோயில்களினுடைய குடமுழுக்கு 21/3/2022 அன்றைக்கு நடைபெற இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக சுற்றுக்கோயில்கள் குடமுழுக்கு நடைபெற்றதிலிருந்து 21 இருந்து தொடர்ச்சியாக பிரதானமான யாகசாலையிலே வேள்விகள் நடைபெற்று 8 காலங்கள் முறையாக செய்யப்பெற்று 27/3/2022 அன்றைக்கு காலையில் மகா கும்பாபிஷேகம் என்கிற திருக்குடமுழுக்கு வைபவமானது மிகச் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் வந்து அந்த யாகசாலை நிகழ்வுகளிலே பங்கு பெற்று கும்பாபிஷேகத்தினுடைய
பல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளை பல பக்தர்கள் தொண்டர்கள் பங்கேற்று சிறப்பிக்கிறார்கள். திருக்கடையூர் நகரத்தார் உபயதாரர் குழுவினர்கள் மிகச் சிறப்பாக அதை செய்கின்றார்கள். அந்த வகையிலே இன்னும் பல பக்தர்கள் இணைந்து பல திருப்பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். எல்லா பக்தர்களும் அம்பிகையின் அருளோடு மென்மேலும் சிறந்து விளங்க இந்த இனிமையான அந்த நிகழ்வை தந்து கொண்டிருக்கிற நோ யுவர் நகரத்தார் என்கிற நகரத்தார் தொலைக்காட்சிக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்களை உரித்தாக்கி அனைவரும் அபிராமி குடமுழுக்கை காண வருவோம். அந்த ஈடுணையற்ற அந்த அம்பிகையினுடைய ஆலயத்தில் எல்லோரும் 59-60க்காக போய் நாம் அங்கே 59-60 அகவேறு ஆயுஷோமத்தை பண்ணி நமக்கு நம்ம பிள்ளைகள் நம்ம உறவுகள் எல்லாம் அபிஷேகம் பண்ணி நாம் பார்த்துருக்கோம். ஆனால் நமக்கு நாம் அபிஷேகம் செய்து கொள்கிற தலத்தில் நாம் அந்த அம்பிகைக்கு அபிஷேகம் காணுகிற மகா கும்பாபிஷேக விழா என்கிற திருக்குடமுழுக்கு விழாவை தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் குடம் கொண்டு அடியார் குளிர்நீர் சுமந்தாட்டும் காட்சியை காண எல்லோரும் மார்ச் 27 திருக்கடையூர் நோக்கி வந்து அம்பிகையின் அருள் பெற அன்போடு பக்தர்கள் எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுபினியிலாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டும் கண்டாய் அலையாழி அரிதுயிலும் ஆயனது தங்கையே ஆதிகட ஊரின் வாழ்வே அமுதீசர் ஒருவாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என்று அம்பிகையை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பிற்கினிய தேவகோட்டை ராமநாதன். நன்றி. தாரமற்கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் திருக்கைலாய பரம்பரை தர்மயாதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் திருமுன்னர் ஸ்ரீ அபிராமியம்மை உடனாயகிய ஸ்ரீ அமிர்தகடேஸ்வர சுவாமிக்கும் ஸ்ரீ காலசம்ஹார மூர்த்திக்கும் ஸ்ரீ விநாயகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் 27/3/2022 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு மேல் 11:30 ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. மார்ச் 23 புதன்கிழமை மாலை யாகசாலை பிரவேசமும் முதற்கால யாகசாலை பூஜையும் 27/3/2022 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 கால யாகசாலை பூஜையோடு பூர்ணாகூதி மகா தீபாராதனையோடு கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வேத பாராயணம், திருமுறை பாராயணம், சிறப்பு நாதஸ்வர தவில் இசை, பரதநாட்டியம், பக்தி இசை நிகழ்ச்சிகள், சிறப்பு பட்டிமன்றங்கள், வான வேடிக்கைகள் நடைபெறும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கும்பாபிஷேகம் கண்டு களித்து அபிராமியம்மன் உடனாய அமிர்தகடேஸ்வரர் அருள் பெற்றுச் செல்ல அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார்கள் தர்மயாதீனம் மற்றும் தேவஸ்தானம்.